இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDBfixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். MDBfixer சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த வீடியோவில் IFB Frontload வாஷிங் மிஷின் டோர் சுவிட்ச் எப்படி ஒர்க் ஆகுது, வயரிங் மற்றும் அதோடைய பைபாஸ் லைன் பார்க்கலாம். இது தாங்க அந்த IFB சுவிட்ச். இதில் வந்து 1, 3, 2ன்னு பிரிண்ட் ஆகிருக்குங்க. 1 நியூட்ரல், 3 வந்து லைன் இன்புட்டு, 2 வந்து லைன் அவுட்புட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் 2 லாக் இருக்குங்க. அதை லைட்டாக நம்பி விட்டு நீங்கள் இந்த அடாப்டர் கழட்டிக்குங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ மேலே இருக்க கேப் கழட்டினோன்னா ஃபஸ்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா இது நியூட்ரலுங்க. இது வந்து அவுட்புட்டுங்க. இன்புட் வந்து நான் கழட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பைமெட்டல் பிளேட், நீட்டை வாக்கில் பாட் டைப்பில் இருக்குங்க. இது ஹீட் இருந்துச்சுன்னா வளையக்கூடிய தன்மை உடையதுங்க. இப்போ MCBயில் இந்த மாதிரி நிறையா யூஸ் பண்ணுவாங்க. அயன் பாக்ஸில் கட் ஆஃபுக்கு இது, சன்விக்கு இந்த மாதிரி சில எக்யூப்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகுங்க. அடுத்தது இன்னொரு பிளேட் அதே மாதிரி இருக்குங்க. அதில் ஹோல்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூட்ரலில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஃபிக்ஸ் பண்ணி நல்லா உட்கார வச்சுட்டு அடுத்தது இது நியூட்ரல் இங்கே கனெக்ட் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வளையணும். இது வேலை செய்கிறதுக்கோசம் இந்த காயில் யூஸ் பண்ணிக்காங்க. இந்த காயில் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு ஹீட் ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற மாதிரி சிஸ்டங்க. மீண்டும் ஆறினோன்னா அது கனெக்ட் ஆகி ரன் ஆகும். இதே ரொட்டீனாக இந்த காயில் ஒர்க் ஆகும். இதுதான் வந்து லைன் இன்புட் சுவிட்ச் பிளேட். இப்போ வந்து லாஸ்ட்டில் எண்டில் ஒரு நாப் இருக்கும். அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி உட்கார வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக இருந்துச்சுங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டு நான் சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டு ஸ்க்ரூ பண்ணியிருக்கேன். ஏன்னா இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதுக்கோசரம் அந்த காயில் போயிடுச்சு. இந்த காயில் மாற்றுறதுக்கோசரம் நான் இதை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டைட் வச்சோன்னா ஃபங்க்ஷன் ஆகணுங்க. ஃபங்க்ஷன் ஆகும்பொழுது இந்த சுவிட்ச் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெளியே வந்துட்டு போகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்கனால சரியாக ஒர்க் ஆகாது. இது கேப் போட்டிங்கன்னா சரியாக ஒர்க் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரலுக்கும் ஃபேஸுக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூட்டி லைன், அதாவது சீரிஸ் லைன் கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ ஹீட் ஆனோன்னா அந்த பிளேட் மேல் நோக்கி தள்ளிடுச்சு. இப்போது சுவிட்ச் ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆகும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2க்கும் 3க்குமே லைன் வந்து லிங்க் ஆகும். இந்த மாதிரி கனெக்ட் ஆகும்பொழுது 2க்கும் 3க்குமே லிங்க் ஆகும். உங்களுக்கு வாஷிங் மிஷின் ஒர்க் ஆரம்பிச்சிக்கும். இப்போ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஆன் ஆகும்பொழுது உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். இப்போ மேலே கேப் போட்டோம்னா உங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிக்கும். கேப் இல்லாதனால இந்த ஸ்ப்ரிங் ரொம்பவுமே மேலே தூக்கின மாதிரி இருக்கனால உங்களுக்கு நம்ம கையில் தள்ளுற மாதிரி இருக்குது. இப்போ கேப் மாட்டிட்டோம்னா உங்களுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகுங்க. இந்த கேப் கரெக்டாக மாட்டிட்டு அடுத்தது அந்த அடாப்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுக்குமே இந்த லைன் மாறுங்க. நீங்கள் இது எப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக செக் பண்ணி தான் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அல்லது வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஒயர் எதுன்னு பார்த்து அது நியூட்ரலுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த காயிலில் லைன் கொடுத்து நான் ஹீட் ஏறிடுச்சு. இப்போ இது ஸ்லைடு, அதாவது டோர் க்ளோஸ் பண்ணும் பொழுது சுவிட்ச் வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூட்டி போகும். அதாவது 2க்கும் 3க்குமே லைன் கனெக்ட் ஆகும். ஒவ்வொரு சுவிட்சுமே இதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். ஆனால் லைன் தான் மாறுபடும். கரெக்டாக பார்த்துங்க. இது வந்து வேறு டைப். இதில் வந்து நியூட்ரல் லைன் ஜீனு அவுட்புட் கொடுத்துருக்காங்க. இதுவும் இதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். இந்த இடத்துல சுவிட்ச் வெளியே வரும். இப்போ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா லைனுக்கும் நியூட்ரலுக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுக்குறேன். கரெக்டாக அந்த லைனும் நியூட்ரலும் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். கொடுத்தவொடனே இப்போ கண்டினியூட்டி வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காயிலுக்கு லைன் கொடுக்குறேன். ஹீட் ஏறிச்சு. சுவிட்ச் ஆன் ஆகிற சவுண்ட் வந்தவொடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைடு பண்ணுறேன். அதாவது டோர் க்ளோஸ் பண்ணும்பொழுது இது சுவிட்ச் வெளியே வந்து அந்த ஸ்லைடு லாக் வந்து லாக் ஆகிடுது. புரியுதுங்களா? இப்போ ரிமூவ் ஆகலை. இதே மாதிரி தான் எல்லா சுவிட்சுமே ஒர்க் ஆகுங்க. இதுவும் ஹீட் ஏறுது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவிட்ச் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த நாப் தடுத்துக்குங்க. நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடுங்க. அதாவது டோர் ஓப்பன் பண்ணும்போது ரிலீஸ் ஆகிடும். இது மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதோடைய பைபாஸ் லைன் எப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய சேனலில் இந்த வீடியோ இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான வீட்டு உபயோகப் பொருட்கள், சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, சமையல் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒயரில் சால்ட்டுன்னு அடிச்சுட்டு லைன் இன்புட்டும் லைன் அவுட்புட்டும் லூப் பண்ணால் போதுமானதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். இப்போது லைன் அவுட்புட்டு சால்ட்டின் அடிச்சாச்சு. அடுத்து இன்புட் சால்ட்டின் அடிச்சு விட்டு 2யுமே லூப் பண்ணுங்கள். ஒவ்வொரு சுவிட்சுக்குமே இது மாறுபடுங்க. நீங்கள் வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல், ரெட்டு வந்து லைன் இன்புட்டு, அடுத்து மஞ்சளோ அல்லது கிரேவோ கொடுத்துருப்பாங்க. அது அவுட்புட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைன் கொடுத்து நம்ம மேலே இருக்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா எப்பயுமே தொந்தரவு வராதுங்க. இது மாதிரி லைன் கொடுக்கறது கூடாது. இருந்தாலும் பைபாஸ் லைனுங்கிறது இப்படி தான் கொடுக்கணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் M. தௌலத் பாஷா. வணக்கம்.